தாய்மொழி. கருவிலிருந்து நான் கேட்ட மண்ணில் எருவாகும் வரை நான் கேட்கவிருக்கும் என் இரத்தத்திலும் சித்தத்திலும் கலந்து பின்னி பிணைந்து என்னுடன் பயணிப்பது எதுவோ அதுவே எனது தாய்மொழி. எந்த நழுகை எந்த தாலாட்டில் அமைதி கொள்கிறதோ, எம்மொழியின் பாராட்டில் என் மனம் கிறக்கம் கொள்கிறதோ, உறக்கத்தில் எனையறியாமல் உளறலாய் என் போர்வையிலிருந்து வெளிவருகிறது எதுவோ அதுவே எனது தாய்மொழி. சிறு பிள்ளை பிராயத்தில் புதுநெல்லில் என் விரல் பிடித்து எழுதுகின்ற முதல் அச்சரம் எதுவோ, நண்பர்களுடன் குறும்பு மொழி பேசி முதுகுலைத்த சொற்கள் எதுவோ, விடலை பருவத்தில் நெஞ்சத்தில் பட்டாம்பூச்சி பலபறக்க நான் எழுதிய முதல் காதல் கவிதையின் மொழி எதுவோ அதுவே எனது தாய்மொழி. எந்த கதை சொல்லிகளிடம் கதை கேட்டு வளர்ந்தேனோ, எச்செய்தி கேட்டு மனம் தளர்ந்தேனோ, எப்பாடல் கேட்டு வானத்தில் சிறகின்றி பறந்தேனோ அதுவே எனது தாய்மொழி. செல்வம் இட்ட பல மொழி கற்றாலும் இம்மொழிதான் அறிவென மூடர் சிலர் உரைத்தாலும், தாயை கண்ட கணத்தில் உதிர்க்கின்ற வார்த்தையே எனது தாய்மொழி. பெற்றவளிடமும் உற்றவளிடமும் நண்பர்களிடமும் பகிராமல் நெஞ்சத்து சோகத்தை கண்ணீர் கொண்டு தணிக்கையில் உள்ளிருந்து என்னை கேட்கும் குரல் எதுவோ அதுவே எனது தாய்மொழி. உற்சாகத்தின் எதிரொலியோ, உடைகின்ற மடையாய் அழுகை ஒளியோ, பாசத்தின் பகிர்வோ அனிச்சையாய் என் உதடுகள் உச்சரித்தால் அதுவே எனது தாய்மொழி. உலகின் எம்மூலையில் சிதறிக் கிடந்தாலும், உறவுகள் உதறிக் கிடந்தாலும், யாரோ தூரத்தில் பேசுகின்ற ஒலிகள் காதடைந்தவுடன் உள்ளம் துள்ளி குதிக்கின்றதோ, மனதில் சந்தோஷ பூக்கள் சட்டென்று மலர்கிறதோ, அவ்விதம் மலர்ந்தால் அதுவே எனது தாய்மொழி. உச்சத்தில் கொட்டிவிட்ட வார்த்தையெல்லாம் தீர்ந்து போன பின்னரும் அச்சமின்றி அடுக்கடுக்காய் கொட்டுமென்றால் அதுவே எனது தாய்மொழி. என்னை சீர்படுத்தி கூர்படுத்தி எது என் சிந்தையை தூண்டி சரி இது தவறென ஆணையிடுகிறதோ, வாழ்வனைத்தும் வழிகாட்டுகிறதோ, கடிவாளமிட்டு கட்டளையிடுகிறதோ அதுவே எனது தாய்மொழி. எனது உயிரே, எனது மொழியே, இப்பிறப்பில் உன் மகனாய் நான் பிறக்க என்னதவம் செய்தேனோ, காலத்தால் மூவாத என் தமிழே. அன்புடன் ராஜகுமாரன்.